நம்ம ஜாக் ஃபீமேல் லே பண்ண 2 எக்குமே வேஸ்ட் ஆகிடுச்சு. அண்ட் இந்த பேருமே அவனோட சிக்ஸ் கூட ஃபுட் ஃபீட் பண்ணல. ஸோ இந்த 2 சிக்குமே மாற்றி நான் நம்ம ஜாக் ஃபீமேல் கூட சேர்த்து வச்சிருந்தேன். இந்த மாதிரி பண்ணக்கூடாது தான், பட் வேறு வழியில்ன்றப்போ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இந்த 2 சிக்காச்சும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றி வச்சேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன் ஜாக் ஃபீமேல் ஃபுட் ஃபீட் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறைய பேர் நம்மளோட பேர்ட்ஸ்க்கு ப்ரீடிங் கேஜில் இருக்கிறப்போ என்ன ஃபுட் ஃபீட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதோட லாங் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நம்ம ப்ரீடிங் கேஜில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கு ஒரு செட் ஆஃப் ஃபுட்டும், சிக்ஸுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபுட்டும், அண்ட் தென் ஸ்டாக் பேர்ட்ஸில் இருக்கிற பேர்ட்ஸ்க்கு ஒரு செட் ஆஃப் ஃபுட்டும் கொடுப்போம். எல்லாருமே மிக்ஸ் ஃபுட் தான், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். அண்ட் இவங்களுக்கும் ஃபுட் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு கிரேட் போட்டு நான் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அட் த சேம் டைம் நம்ம ப்ரீடிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேஜை கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் நல்லது அப்படின்ட்டு சொல்லுவேன். நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸ் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நம்ம அந்த 2 சிக்கை மாற்றி வச்சதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேட் வந்து அந்த பேர்ட்ஸ் வந்து அவங்களோட சிக்ஸ்க்கு ஒழுங்காக ஃபீட் பண்ணல. இப்போ நம்ம ஜாக் ஃபீமேல் அந்த சிக்ஸ்க்கு ஃபேட் ஃபீட் பண்ணுவாங்க. அண்ட் தென் ஸ்டே டியூன்ட் ஃபேம். பாய்.